வணக்கம். என் பேர் வினோத். நம்ம வந்து சாய் என்டர்பிரைசஸ் அப்படின்ற நிறுவனத்தில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம சோலார் தான் ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்கோம். சோலாரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன் கிரிட், ஆஃப் கிரிட் சிஸ்டம், ப்ளஸ் வாட்டர் பம்பு, எமர்ஜென்சி லைட்டு, சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு, ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சோலார் ஃபென்சிங்கு எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் சோலார் சம்மந்தப்பட்ட அனைத்துமே நம்ம இதில் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து நார்மலாக ஒரு சோலார் காம்போ பார்க்கும்போது லூமினாஸ் ப்ளஸ் யூடிஎல் மல்டி பிராண்ட் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா வால் லைட், எமர்ஜென்சி லைட்டு. இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 350 இருக்குது. ஆட்டோ சென்சார் கட் ஆஃபு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு எமர்ஜென்சி லைட்டு தான், சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு தான் இதுவும். இது இந்த ஒரு மாடல் விவல் ஷேப்பில் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 50 வாட்ஸ் முடிய எரியும் உங்களுக்கு. இது வந்து சோலார் ஆல் இன் ஒன் லைட்டு. இது 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. குறைஞ்சது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து 20 வாட்ஸ்லேருந்து இருக்குது. 3000லேருந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார். இது வந்து பார்த்திங்கன்னா சோலார் ஆன் கிரிட் சிஸ்டத்துக்கான இன்வெர்ட்ரு, ஆன் கிரிட் இன்வெர்ட்ரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1 கிலோவாட்லேருந்து நம்ம வந்து மெகாவாட்லேருந்து கிலோவாட் முடிய பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து டிசி டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ். இது எல்லாமே சோலாரோட ஆன் கிரிட்டுக்கான ப்ராடக்டாக இருக்கும். நார்மலாகவே நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சது நம்ம 8000லேருந்து நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். 2 லைட்டு 2 ஃபேன் வேணும்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பேட்ரிக்கெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 60 மாதம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட்டு. இன்வெர்ட்டருக்கு 2 இயர்ஸு. சோலார் பேனலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து 25 இயர்ஸ் லைஃப் வரும். நீங்கள் வந்து ஒரு டைம் தான் நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 வருடத்துக்கு அதோட லைஃப் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சோலார் வாட்டர் ஹீட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 100 லிட்டர்லேருந்து இருக்குது. நம்ம சுப்ரீம், விகார்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்க யூடிஎல் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இதில் சோலார் வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்குமே ஸ்டார்டிங் வந்து 100 லிட்ரு. இதில் 16000லேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோலார் சம்மந்தப்பட்ட அனைத்து இதுவுமே பண்ணிடுவோம். ஏற்கனவே நீங்கள் இன்வெர்ட்ரு போட்டுறீங்க அப்படி இருக்கும்போது சோலாராக மாற்றி கொடுங்கன்னா தாராளமாக ஒரு சோலார் பேனல் மட்டும் போட்டுட்டு ஒரு கண்ட்ரோலர் போட்டாக்க உங்களுக்கு பிடபிள்யூஎம்மாக பண்ணலாம், இல்லை எம்பிபிடியாகவும் பண்ணலாம். உங்களுக்கு சோலார் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் தேவைக்கழகம் சாய் என்டர்பிரைசஸ். தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னாக்க 9944341390. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னாக்க 9791352715. இந்த நம்பருக்கு நீங்கள் அழைக்கலாம். உங்களுக்கு எதாவது தேவைன்னாக்கா தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.